AR Creation AR சமையல்ல இப்போ பார்க்க போகிற ரெசிபி சம்மர் சீசனுக்கு ஜில்லுன்னு ஒரு புதினா ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். புதினா இலைகள் இருந்துச்சுன்னா சூப்பரான ஒரு ஜூஸ் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வீடியோஸ் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். புதினா ஜூஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். வெயிலுக்கு ஜில்லுன்னு புதினா ஜூஸ் குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன். இதை இலையை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிறது. காம்பை விட்டுட்டு இலையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இதை நம்ம தண்ணியில் அலசிக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு சிறிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், தோல் சீவி எடுத்திருக்கேன். இது காரமாக இருக்கும், இது போட்டால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க தண்ணி சேர்த்து. இதை வடிகட்டிடலாங்க. வடிகட்டினோன்னா இந்த சக்கையை இது வேண்டாம், இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரைப்பழம் எலுமிச்சம்பழம் புளிப்பு சுவைக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஐஸ் க்யூப்பை நம்ம இப்போ எல்லாத்தையும் சேவ் பண்ணுறதுக்கு ஐஸ் க்யூப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். அரைப்பழம் எலுமிச்சம்பழம் சேர்த்துடலாம். அரைச்ச புதினா ஜூஸ் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான புதினா ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். இது குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. எலுமிச்சம்பழமும் இஞ்சியும் சேர்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃப்ளேவரில் ஒரு புதினா ஜூஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.